டிஎன்பிசில இருந்து 2025க்கான ஆனுவல் பிளான் சொல்லிட்டு சூப்பரா அன்எக்ஸ்பெக்டடா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 உட்பட பல வகையான போஸ்ட் அப்படிங்கிற ரிலீஸ் பண்றாங்க. அதுல குரூப் 4க்கான ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நமக்கு தெரியறதே இல்ல. 18 வயது பூர்த்தி அடைஞ்சிருச்சுன்னா எல்லாருமே எக்ஸாமுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா அப்ளை பண்ணிக்கலாம். குறிப்பிட்ட சில போஸ்ட் அந்த விஓ மாதிரி உட்பட சில போஸ்ட்டுக்கு மட்டும் 21 வயசு என்ன பண்ணிருக்கணும்னா கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். ஸோ அப்ப ஜூனியர் அசிஸ்டன்ட், டைபிஸ்ட் உட்பட இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருந்தாலே நீங்க எக்ஸாம் அப்ளை பண்றதுக்கு எலிஜிபிள். ஒன்னு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளவு சார் அப்படின்னா 12th டிகிரி இல்ல டிப்ளமோ நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கனாலே 60 வயசு வரைக்கும் நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ இதை நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்காகவே நம்ம மதுரை பிவி அப்படிங்கிற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ குரூப் 2, குரூப் 4 இல்ல குரூப் 1 உட்பட வரக்கூடிய டிஎன்பிசி கண்டக்ட் பண்ண எல்லா எக்ஸாமுக்கான கிளாஸஸ் நம்ம மதுரை பிவில ஸ்டார்ட் ஆகுது. இதை பத்தி கூடுதலா தெரிஞ்சுக்க ஸ்கிரீன்ல தெரியுற அந்த நம்பரை டச் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.